மத்திய பிரதேசம் மற்றும் சத்தீஸ்கர் மாநில சட்டமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று நடைபெறுகிறது. இரு மாநிலங்களிலும் பாஜக, காங்கிரஸ் இடையே கடும் போட்டி நிலவுவதால் மக்கள் தீர்ப்பு குறித்த எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், தெலங்கானா மற்றும் மிசோரம் மாநிலங்களுக்கான சட்டமன்ற தேர்தல் நவம்பர் 7ஆம் தேதி முதல் நவம்பர் 30ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. மிசோரம் சட்டமன்ற தேர்தல் கடந்த 7ஆம் தேதி நடைபெற்ற நிலையில் சத்தீஸ்கரில் மொத்தமுள்ள 90 தொகுதிகளில் 20 தொகுதிகளுக்கான முதல்கட்ட வாக்குப்பதிவு அதே நாளில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சத்தீஸ்கரில் எஞ்சியுள்ள 70 தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு இன்று நடைபெறுகிறது. மத்திய பிரதேசத்தில் மொத்தமுள்ள 230 தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக இன்று தேர்தல் நடைபெறுகிறது. காலை 7 மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்குகிறது. இரு மாநிலங்களிலும் மகளிருக்கான மாதாந்திர உதவித்தொகை, விவசாயிகள் பிரச்சினை, சமையல் கேஸ் சிலிண்டர் விலை குறைப்பு உள்ளிட்டவற்றை முன்வைத்து பாஜக மற்றும் காங்கிரஸ் ஆகிய இரு கட்சிகளும் பரப்புரை மேற்கொண்டன. சாதிவாரி கணக்கெடுப்பு, மழலையர் பள்ளி முதல் முதுநிலை வரை இலவச கல்வி உள்ளிட்ட வாக்குறுதிகளை காங்கிரஸ் கட்சி தீவிரமாக முன்வைத்தது. இரு கட்சிகளும் மாறி மாறி ஊழல் குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்துள்ளன. வாக்குப்பதிவுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. 5 மாநிலங்களிலும் பதிவாகும் வாக்குகள் டிசம்பர் 3ஆம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.